திருச்சியிலே நம்ம கடையில் மட்டும் தான் முழு கோழி வெறும் 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம். முதல்ல இந்த கடையில கிரௌட பாருங்க. அது ஏன்ட்ட பர்சனலா திருச்சியில பெஸ்ட் சிக்கன் 65 எதுன்னு கேட்டா நான் இந்த கடையை தாங்க ஹையா ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அண்ட் இன்னுமே நீங்க இந்த கடையில சாப்பிடலன்னா என்ன மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நான் சொல்றேன். முதல்ல இவங்க சிக்கன் 65 எல்லாத்துலயுமே இஞ்சி பூண்டை போட்டு துவம்சம் பண்ணிடுவாங்க. அதனால இங்க மத்த இடத்தோட ஃபிளேவர் பயங்கரமா இருக்கும். இப்ப புதுசா இவங்க இந்த முழு கோழிக்கு கைப்புள்ள சிக்கன் பேரை வச்சிருக்காங்களாங்க. பாருங்க, ஃபுல் கோழியா இருந்தாலும் மீட் அவ்வளோ டெண்டரா இருக்கும். எலுமிச்சை பழத்தை புரிஞ்சு விட்டு வெங்காயத்தோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் ஆஸ் யூசுவல் தான். அப்புறம் ஒரு நாளைக்கு லிமிட்டடா 20 மட்டும் தான் செய்வாங்களாங்க. சோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வந்துருங்க. ஒண்ணே சண்டே எப்பவுமே கடை லீவாங்க. அதே மாதிரி இந்த சிக்கனை சங்கர் சார் படத்துல ஒரு ரெஃபரன்ஸா சொல்லியிருப்பாங்க. சிக்கனோட பேரும் படம் பேரும் தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதெல்லாம் திருச்சி அண்ணாமலை நகர் கிரியாஸ் பக்கத்துல நம்ம பாய் கடையில தான் சாயங்காலம் 6:30 மணில இருந்தே கிடைக்குமாங்க.